gas ஏத்துறீங்க. So he is filling gas. It was not working properly. Here is the best AC mechanic in Chennai. Bye, உங்களோட கம்பெனி பேர் சொல்லுங்க கரெக்ட்டா. Electro service point. Electro service point, where it is? Crescent Hospital near. Okay, in Ice House, next to the Crescent Hospital, Royapettah. Number 14. You can go to the service center, Electro Service point. Electro service point, and you can ring up his mobile number. Mobile number சொல்லுங்க. 9710552656. Okay. So, வேற என்னென்னலாம் நீங்க பண்றீங்க? What are the other services you are doing apart from washing machine, RO plan. Okay. So for your AC, fridge, washing machine, and for everything you can contact this gentleman in his number. Thanks for watching Peace Ravi TV. அதாவது ஏசி, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, அப்புறமா மற்ற ஆர்ஓ பிளான்ட்டு, தென் இது எலக்ட்ரிக் வைண்டிங்லாம் பண்ணுறீங்களா? எலக்ட்ரிக்கெல்லாம் நம்ம கடையில் மிக்ஸி, கிரைண்டர், அயன் பாக்ஸு, ஓகே, வைண்டிங்கு எல்லாம் கடையில் இருக்கு. ஓகே. ஸோ ப்ளீஸ் விசிட் ஹிம். தேங்க் யூ வெரி மச். விஷ் யூ ஆல் அ கிரேட் டே. So you see, he's a very sincere and honest mechanic in Chennai. In Ice House area in Chennai, next to the Crescent Hospital. So you can go to this gentleman, or you can call him. I will write his mobile number in the description, and you can call him. He will come to your home, office, anywhere, in service for your washing machine, fridge, and AC. ஹலோ, இஸ்லாம் ஜெய, சொல்லுங்க. என்னாச்சு? ஜி, அதை நீங்கள் ஒரு திருப்பி வாங்கி முனையில் ஊற்றி அப்படியே வச்சு திருப்பி வைங்க. அதுதான் ஜி, நீங்கள் உடஞ்சது கையில் வச்சுருக்கீங்களே, அதில் லைட்டாக ஒரு துணிக்கு ஒரு ஜெல்லு விட்டு கரெக்டாக அது உள்ளே வச்சு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஒட்டிக்கும், அப்படியே திருப்பி விடுங்கன்னு. அது பண்ணி பாருங்க, இல்லைன்னா நான் அனுப்பி விட்றேன். நம்ம அங்கே தான் வருவார் இஸ்மாயில், இஸ்மாயில் பேர் அனுப்பி விட்றேன். இல்லை, நீங்கள் இது பண்ணி விட்ருங்க, இது பண்ணி பாருங்கள். அதான் அது பண்ணி பாருங்க. நீங்கள் என்னத்துக்கு ஐஸ் ஆகுது? கீழே ஐஸ் ஆகுதா? கீழே ஐஸ் ஆகுதுன்னா கீழே உள்ளதை குறைங்க. கீழே உள்ளதையும் உடச்சிட்டிங்களா? இல்லைல்ல, கீழே உள்ளதை ஃபுல் ஓப்பன் வச்சுருப்பீங்க, அதை கொஞ்சம் குறைச்சி வைங்க. ஆமாம் ஆமாம், அதை ஃபுல் ஓப்பன் வச்சா அது ஃபுல்லாக ஐஸ் ஆகும். சரிங்களா? அதை ஃபுல் ஓப்பன் பண்ணுங்க. ஓகே. You see, he is also giving service ideas to his customers also for them to do themselves. அதாவதுங்க, இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா ஐஸ் ஹவுஸ் ஏரியா இருக்குது. சென்னையில் உங்களுக்கு யாருக்காவது வந்து ஏசி, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, மற்ற ஐட்டங்கள்லாம் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம்னா இவரோட மொபைல் நம்பரை கால் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக வந்து சர்வீஸ் பண்ணுவார். நான் இப்போ தான் வந்தேன், அதனால் வந்து ஃபுல் சர்வீஸை காட்ட முடியல. பட் ஆனால் இவரை கால் பண்ணுங்கள். ஷார்ட் வீடியோ தான் இது. பட் இருந்தாலும் வந்து நீங்கள் இவரை கால் பண்ணி பெனிஃபிட் ஆகணும், அதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். தேங்க்யூ வெரி மச். அவரை கால் பண்ணுங்கள். பாய் பேர் வந்து அஜீஸ் பாய். அஜீஸ் தானே பாய்? அஜீஸு பாருங்கள் என்னென்ன பண்ணுறாரு பாருங்கள். ஃபுல்லாக ஒரு ஆப்ரேஷனே பண்ணுறாரு. ரிமோட்ல ஆப்ஷன் பண்ணீங்களா? ரிமோட் ஒர்க் ஆகல. ரிமோட்ல இது பண்ணா இது ஆகல. ஆனா அப்போ வந்து இதான் ஆகல, எதுவுமே ஆகல. அது அந்த போர்ட்ல சிஸ்டம் ஆக மாட்டேங்குது. இன்னும் மேலே வந்தாரு. பை தேங்க்ஸ் பை. இப்போ நம்ம யூடியூப்பில் போகிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ஓகே ஓகே சார். உங்கள் நம்பர்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். மக்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா நல்லா அழகாக பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay, I also asked him a permission to put in a YouTube, and so I told him if some customers call him. correct. Thank you.